காலை ஜெபம். கண்ணின் மணி போல் இதுவரை எங்களை காத்து வரும் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த புதிய நாளை காணச் செய்த உம் தயவுக்கு நன்றி. இந்த நாளை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். காலைதோறும் உம் கிருபை புதிதாய் இருக்கிறதே. இன்றைய நாளைக்குரிய புதிய கிருபையை தாங்கப்பா. நீர் எங்கள் கூடவே இருக்கிறீர். நீர் எங்கள் முன்னே சென்று கோணலானவற்றை செம்மையாக்குவீர். உம் பலத்த கரம் எங்களை பிடித்து கொள்வதாக. நாள் முழுவதும் வழி நடத்துவதாக. எங்கள் தேவைகளை சந்திக்க நீர் போதுமானவராய் இருக்கிறீர். நீர் கூட இருக்கும்போது எந்த சூழ்நிலையும் மனிதர்களும் எங்களை சேதப்படுத்துவதில்லை. என்னையும் என் குடும்பத்தையும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறேன். உம் அளவற்ற கிருபையால் காத்து கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமேன்.